இளைய தளபதி விஜய் அவரோட அப்பா பத்தி பேசின சன் டிவி பேட்டி தாங்க இப்போ ட்ரெண்டிங். ஏற்கனவே இளைய தளபதி விஜய் அரசியலுக்கு வரப்போறாருன்னு விஜய் மக்கள் இயக்கத்தை இளைய தளபதி விஜயோட அப்பா மற்றும் இயக்குனருமான எஸ்.ஏ. சந்திரசேகர் யூஸ் பண்ண பார்த்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் விஜய் மக்கள் இயக்கமானது எஸ்.ஏ. சந்திரசேகர் கிட்ட இருந்து தனியாக தான் இயங்குதுன்னு விஜய் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாருங்க. அப்பா மகன் எங்களுக்குள்ள 1000 இருக்கும், அது வேற இது வேற. விஜய் மக்கள் இயக்கம் அரசியல் இயக்கமா ஒரு ரசிகரா நானே தான் தொடங்கினேன். ஆனால் எப்படியோ அதை கடைசியில் விஜய் கைப்பற்றிட்டாரு. இப்போ விஜய் மக்கள் இயக்கத்தினரின் உள்ளாட்சி தேர்தலில் கூட ஒரு கலக்குச்சின்னு நீங்களே பார்த்துருப்பீங்க அப்படின்னு பேசியிருக்கிறாரு எஸ்.ஏ. சந்திரசேகர். ஆனால் எஸ்.ஏ. சந்திரசேகரும் அவருடைய மனைவியும் விஜயை சந்திக்க முடியலைன்னு ரூமர் வந்துச்சு. இப்படி இளைய தளபதி விஜய்க்கும் அவருடைய அப்பாவுக்கும் சில நாளாக உறவு சிக்கலாக பேசப்பட்டு வந்த நிலைமையில இளைய தளபதி விஜய் அப்பா பற்றி பேசின விஷயம்தான் பரபரப்பாகி வந்துட்டு இருக்கு. பீஸ்ட் படத்தோட ரிலீஸ் ஒட்டி 10 ஆண்டுகளுக்கு பிறகு நடிகர் விஜய் அளித்த பேட்டி ஒன்று தான் சன் டிவியில் ஒளிபரப்பாயிருக்குங்க. இந்த நேர்காணலை பீஸ்ட் படத்தின் இயக்குனர் நெல்சனே எடுத்திருக்கிறாரு. இது சம்பந்தமா வெளியான ப்ரமோக்கள் இணையதளத்துல வைரலாகி வந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில இப்போ பேட்டி ஒளிபரப்பாகும் வரும் நிலைமையில நெல்சனிடம் பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு நம்ம இளைய தளபதி விஜய். இந்த நேர்காணல்ல இயக்குனர் நெல்சன் பல பர்சனல் கேள்விகளையும் விஜயிடம் கேட்க, அதுல தயங்கி இதை பத்தி கேட்கலாமா தெரியல, ஃபேமிலி பத்தி அப்படின்னு இழுக்க விஜய் புரிஞ்சுக்கிட்டாராம். அப்பா பத்தி தானே கேட்க போறீங்க அப்படின்னு கேட்க, அதுல அப்பா என்பது ஒரு செம்ம உணர்வுங்க. கடவுளுக்கும் அப்பாவுக்கும் உள்ள ஒரே வித்தியாசம், நம்மளால கடவுளை பார்க்க முடியாது ஆனா அப்பாவை பார்க்க முடியும் அப்படின்னு நெகிழ்ச்சியா பேசியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து மீம்ஸுகளும் இணையதளத்துல வைரல் ஆயிட்டு வருதுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, கடவுளை பார்க்க முடியாது அப்பாவை பார்க்கலான்னு விஜய் சொன்னதை குறிப்பிட்டு கவுண்டமணி மற்றும் வடிவேலு புகைப்படங்களை வைத்து மீம்ஸுகளை பறக்க விட்டு நெட்டிசன்கள் அட்ராசிட்டி பண்ணிட்டு வராங்க. ஒரு கட்டத்தில் டே தகப்பா என்பது போல தந்தையிடம் நடந்து கொண்ட விஜய் இப்பொழுது குடித்துவிட்டு வடிவேலு மாதிரி பேசுவது போல பேசுறாராம். மீம்ஸுகளை மறைமுகமாக கலாய்த்து வராங்க ரசிகர்கள். இன்னும் சில விஜய் ரசிகர்கள் அது தந்தை மகன் உறவு, என்னதான் இருந்தாலும் எஸ்எஸ்சி விஜய் உருவாக்குனவர், அந்த நன்றி எப்பவுமே இளைய தளபதிக்கு உண்டு அப்படின்னு நெகிழ்ச்சியா பேசி வராங்க. மேலும் இதே நேர்காணல தனது மகன் பற்றியும் பல விஷயங்களை பேசி இருக்கிறாரு இளைய தளபதி விஜய். சஞ்சய் நடிக்க போறாரா இல்ல கேமராக்கு பின்னால வேலை செய்ய போறாரான்னு நானும் காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பல இயக்குனர்கள் அவரை நடிக்க சொல்லி இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாரு நடிகர் விஜய்.